அவங்க ஓட்டது முடியும் அவர் தானே ஃபோக்கஸ் த ஃபிஷர்மேன் இன் ஹியர். சீனு கேட்டான் பஸ் சீனு கொடுங்க. கட்சி அவங்ககிட்ட கொடுக்க மாட்டீங்களா? வீடியோ கொடுத்துரு, அப்படியே வீடியோ எடுத்துன்னு வரட்டான். நான் வரட்டேன், நான் கீழே போட்டுருவேன். வீடியோ கட் பண்ணுறா ஃபஸ்ட்டு. கட் பண்ணுறேன் ஓடு இப்படி கமல்ண்ணா அலையில மாட்டேன் கேட்டேன், எடுத்துன்னு வந்தேன். கடலோரம் வாங்கிய காற்று தலை நீ தான் தலை ஸ்பெஷலு. வேற லெவல் பண்ணிட்டேன் நீ இன்னைக்கு. தரமான சிறப்பான சம்பவம். வண்டி வண்டியாக வருது.